வெல்கம் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். நமக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம். லைக் செய்யாமல் வீடியோ பார்ப்பது ஒரு பாவச் செயல், ஷேர் செய்யாமல் வீடியோ பார்ப்பது ஒரு பெருங்குற்றம், சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோ பார்ப்பது ஒரு மனிதத்தன்மையற்ற செயல். புரிதலுக்கு நன்றி. நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போயிடலாம். சென்ட்ரல் ரயில்வேலேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஓப்பனிங் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 18/9/2023. க்ளோசிங் டேட் லாஸ்ட் டேட் எப்போ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 17/10/2023. ஸோ அக்டோபர் 17 உங்களுக்கு லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் தான் இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அத்லெட் மென்க்கு 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் இதில் ஒரு போஸ்ட்டு. பேட்மிண்டன் மென்க்கு சிங்கிள்ஸ் அல்லது டபுள்ஸில் ஒரு போஸ்ட்டு. பேட்மிண்டன் விமனுக்கு சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸில் ஒரு போஸ்ட்டு. டேபிள் டென்னிஸில் மென்க்கு சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸில் ஒரு போஸ்ட்டு. டேபிள் டென்னிஸ் விமனில் சிங்கிள்ஸ் ஆர் டபுள்ஸில் ஒரு போஸ்ட்டு. டோட்டலாக இதில் 5 போஸ்ட் இருக்குது. அதுக்கு அடுத்தது வாட்டர் போலில் மென்னுக்கு ஆல்ரவுண்டர், அட்டாக்கர், டிஃபெண்டர், சென்ட்ரு இதில் ஒரு போஸ்ட் இருக்குது. ஸ்விம்மிங் மென்னில் ஆல் ஈவெண்ட்லேயும் ஒரு போஸ்ட் இருக்குது. அத்லெட்ஸில் மென்னில் 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டரில் 2 போஸ்ட் இருக்குது. அத்லெட்ஸ் விமனில் 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டரில் ஒரு போஸ்ட் இருக்குது. பேட்மிண்டன் மென்னில் சிங்கிள்ஸ் அண்ட் டபுள்ஸில் ஒரு போஸ்ட் இருக்குது. பேஸ்கெட் பாலில் மென் ஆல்ரவுண்டருக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. பாடி பில்டிங் மென்க்கு 55 கேஜி, 70 கேஜி, 85 கேஜி, 100+ கேஜியில் ஒரு போஸ்ட் இருக்குது. சைக்கிளிங்கில் மென்க்கு 1 கிலோமீட்டர் பர்சூட்டும் 4 கிலோமீட்டர் பர்சூட்டும் 1 கிலோமீட்டர் டைம் ட்ரையல்லையும் ஒரு போஸ்ட் இருக்குது. ஹாக்கிக்கு விமனுக்கு கோல் கீப்பர் ஆல்ரவுண்டரில் ஒரு போஸ்ட் இருக்குது. அதுக்கடுத்து கோகோ மென்க்கு ஆல்ரவுண்டரில் ஒரு போஸ்ட்டு. பவர் லிஃப்டிங் விமன் 47 கேஜி, 63 கேஜி, 69 கேஜி, 76 கேஜியில் ஒரு போஸ்ட் இருக்குது. டேபிள் டென்னிஸ் மென்னில் சிங்கிள் ஆர் டபுளில் ஒரு போஸ்ட் இருக்குது. வாலிபால் விமனில் பிளாக்கர், அட்டாக்கர், யூனிவர்சல் இதில் ஒரு போஸ்ட் இருக்குது. ரெஸ்லிங்கில் மென்க்கு 79 கேஜி, 92 கேஜி, 97 கேஜி, 125 கேஜியில் 2 போஸ்ட். ஸோ இந்த கேட்டகரியில் உங்களுக்கு டோட்டலாக 16 போஸ்ட் இருக்குது. அடுத்தது வாட்டர் பூலில் மென்னில் ஆல்ரவுண்டர், அட்டாக்கர், டிஃபெண்டர், சென்டரில் 2 போஸ்ட்டு. ஸ்விம்மிங் மென் ஆல் ஈவெண்ட்ஸில் ஒரு போஸ்ட்டு. பேஸ்கெட் பால் மென் ஆல்ரவுண்டரில் 2 போஸ்ட்டு. பாடி பில்டிங் மென்னில் 55 கேஜி, 70 கேஜி, 85 கேஜி, 100+ கேஜியில் ஒரு போஸ்ட்டு. பாக்ஸிங் மென்னில் 48 கேஜி, 63.5 கேஜி, 80 கேஜி, 86 கேஜி, 92 கேஜியில் 2 போஸ்ட்டு. கிரிக்கெட் மென்னில் பேட்ஸ்மேன், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், ஆல்ரவுண்டரில் ஒரு போஸ்ட்டு. கிரிக்கெட் விமனில் ஆல்ரவுண்டர், பேட்ஸ்மேன், பவுலரில் 4 போஸ்ட்டு. ஃபுட்பாலில் மென் கோல் கீப்பர், டிஃபெண்டர், மிட்ஃபீல்டர், ஸ்ட்ரைக்கர், ஆல்ரவுண்டர் இதில் 6 போஸ்ட் இருக்குது. ஹாக்கி மென்னில் ஃபார்வர்ட், மிட்ஃபீல்டர், ஆல்ரவுண்டரில் 4 போஸ்ட். ஹாக்கி விமனில் கோல் கீப்பர், ஆல்ரவுண்டருக்கு 2 போஸ்ட். கபடி மென்னில் லெஃப்ட் சென்டர், லெஃப்ட் கார்னர், ரைடர், ஆல்ரவுண்டரில் 2 போஸ்ட்டு. கபடி விமனில் லெஃப்ட் கவர், ஆல்ரவுண்டருக்கு 2 போஸ்ட். கோகோக்கு மென்னில் ஆல்ரவுண்டர் 2 போஸ்ட். பவர் லிஃப்டிங் மென்னில் 74 கேஜி, 105 கேஜி, 120 கேஜி, 120 கேஜி ப்ளஸ் இதில் 2 போஸ்ட் இருக்குது. வாலிபால் மென்னில் பிளாக்கர், அட்டாக்கர், செட்டர், யூனிவர்சல், லிபரோ இதுக்கு 5 போஸ்ட் இருக்குது. வாலிபால் விமனில் பிளாக்கர், அட்டாக்கர், யூனிவர்சலுக்கு ஒரு போஸ்ட்டு. வெயிட் லிஃப்டிங் மென் 61 கேஜி, 67 கேஜி, 109 கேஜி இதில் ஒரு போஸ்ட் இருக்குது. வெயிட் லிஃப்டிங் விமனில் 87 கேஜி, 87 கேஜி ப்ளஸ் இதில் ஒரு போஸ்ட்டு. இதில் டோட்டலாக உங்களுக்கு 41 போஸ்ட்டு. ஸோ இங்கே ஒரு 41, அங்கே ஒரு 16, அங்கே ஒரு 5 டோட்டலாக சேர்த்து பார்த்தா எப்படியும் உங்களுக்கு 70 வேகன்சி பக்கமாவது வரும். விருப்பம் இருந்தால் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான ஏஜ் லிமிட் பார்க்கலாம். ஏஜ் லிமிட் 18 to 25 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். லெவல் 5-4க்கு நீங்கள் மினிமம் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். லெவல் 3-2க்கு நீங்கள் +2 பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஆனால் +2ல் 50% மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மெட்ரிகுலேஷன் பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது 10th பாஸ் பண்ணியிருக்கணும். 10th பாஸ் பண்ணதோட நீங்கள் ஆக்ட் அப்ரெண்டிஸ்ஷிப் அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா மெட்ரிகுலேஷன் பாஸ் பண்ணிவிட்டு ஐடிஐ அல்லது என்சிவிடி ஆர் எஸ்சிவிடி இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கணும். அடுத்தது லெவல் 1 போஸ்ட்டுக்கு நீங்கள் 10th பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐடி பாஸ் பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் நேஷ்னல் அப்ரெண்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேட் அதாவது என்ஏசி கொடுத்தது நீங்கள் வச்சுருந்துருக்கணும். இதுக்கான பொசிஷன் அதாவது நீங்கள் ஈவெண்ட்டில் எந்த பொசிஷனில் வந்திருக்கீங்க அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன் இந்த பிடிஎஃப்பை. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இது வந்து நெறைய இருக்கிறனால நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. எல்லாத்துக்குமே இது அவசியமானதா இருக்காது. உங்களோட கேட்டகரியில நீங்க எந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிளோ அத மட்டும் நீங்க பார்த்துக்கங்க. இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு 50 மார்க்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கு. அதுக்கு அடுத்தது 40 மார்க்ஸ்க்கு உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கு. அதுக்கு அடுத்தது 10 மார்க்ஸ்க்கு உங்களுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஸோ டோட்டலா 100 மார்க். இதுல நீங்க லெவல் 5, 4 அந்த கேட்டகரியில வந்தீங்கன்னா 70 மார்க்ஸ் எடுத்தா பாஸ் தான். லெவல் 3, 2ல வந்தீங்கன்னா 65 மார்க் பாஸு. லெவல் 1ல வந்தீங்கன்னா 60 மார்க் பாஸ் உங்களுக்கு. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்க்கலாம். இதுக்கு எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் 500ன்னு சொல்றாங்க. பட் அதுலேருந்து எக்ஸெப்ட் கொடுத்துருக்காங்க. யாருக்கெல்லாம் 500 இல்ல அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ்மென், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ், விமன் கேண்டிடேட்ஸ் இவங்களுக்கு 500 இல்ல 250 மட்டுமே. இந்த எக்ஸாமுக்கு ஒன்லி ஆன்லைன்ல மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அது எந்த வெப்சைட்ல அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, www.rrccr.com இந்த வெப்சைட்ல தான் அப்ளை பண்ண முடியும். இதுதான் சென்ட்ரல் ரயில்வேயோட அஃபிஷியல் வெப்சைட். ஸோ கவர்மெண்ட் ஜாப் தேடிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. கவர்மெண்ட் ஜாப் தேடிட்டு இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ.